ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி வந்து நம்ம என்ன பார்க்க போகிறோன்னா, ஸோ வந்து நான் வந்து 60 PV கன்சல்டன்சி பண்ணிகிட்டு இருந்தேன். ஸோ வந்து 3 டேஸ்க்கு முன்னாடி ப்ராடக்ட்ஸ் வந்து ஆர்டர் போட்டிருந்தேன். ஸோ வந்து எனக்கு இன்றைக்கி மதியானம் போல் கிடச்சிது. ஸோ என்னென்ன ப்ராடக்ட்ஸ் வாங்கியிருக்கேன்னு ஜஸ்ட் உங்களுக்கு காமிக்கிறேன். ஃபஸ்ட்டு பில் எடுத்துக்கிறேன். ஸோ வந்து எல்லாமே ஒரு வாட்டி கரெக்டாக இருக்கானு நோட் பண்ணிக்கிறேன். ஸோ ஃபஸ்ட்டு வந்து கிளாரிஃபையிங் ஃபேஸ் வாஷு, இன்ஸ்டா ரிலீஃப் க்ரீமு, ஜெட்டா டீ வந்து 2 போட்டிருந்தேன், மாய்ஸ்சரைஸ் ஷாம்பு 1, சன் டிஃபென்ஸ் க்ரீம் 1. ஸோ யூவி ரேஸ் வந்து என் ஃபேஸில் வந்து ரொம்ப இதானால டேன்லாம் நிறையா வர ஆரம்பிச்சிது இந்த சன்னோட யூவி ரேஸ்னால. ஸோ அதுக்காக அஷ்யூர் சோப் என்னோடய ஃபேவரெட்டு. அதுக்கப்புறம் க்ளீன்சிங் பார் வந்து அப்பாவுக்கு வந்து ரொம்ப பிடிக்கும். ஸோ வந்து அல்ட்ரா ஸ்க்ரப் டிஷ் வாஷிங் வந்து, அதுக்கப்புறம் மேட்டிக் பவுடர், லைட் ஹவுஸ் ரைஸ் பிராண்ட் ஆயில் வந்து அம்மாவுக்கு ரொம்ப ஃபேவரட்டான ப்ராடக்ட். அண்ட் ஆம்லாக் கேப்சூல்ஸ் வந்து நான் டெய்லி எடுத்துகிட்டுப்பேன். அஷ்யூர் ஆக்டிவ் டியோ அது. ஸோ நெக்ஸ்ட்டு டியோ அது. டென்டாஷூர் டூத் பேஸ்ட் ஒரு 2 போட்டிருப்பேன். ஸோ வந்து ஏர் ஆயில். ஸோ நெக்ஸ்ட்டு வந்து ப்ராடக்ட்ஸ் காமிக்கிறேன். ஸோ வந்து அல்ட்ராமேட்டிக் பவுடர் இது. அண்டு வெஸ்கேர் ரிலீஃப் க்ரீம் தங்கச்சிக்கு வாங்கினேன். ஸோ அண்ட் வந்து ஜெட்டா டீ, நார்மல் டீ, ஸ்பெஷல் டீ 2. ஸோ பார்த்தீங்கன்னா ஆம்லா கேப்சூல் என்னோடய ஃபேவரட்டான ப்ராடக்ட்டு. ஸோ வந்து பார்த்தீங்கன்னா நெக்ஸ்ட்டு அஷ்யூர் ஆக்டிவ் டியோ, நெக்ஸ்ட்டு ஏர் ஆயில், அஷ்யூர் ஏர் ஆயிலு. அண்ட் தென் வந்து சோப்பு, அஷ்யூர் சோப் எத்தனை 1 2 3 வாங்கியிருக்கேன். அஷ்யூர் நார்மல் சோப்பு. அதுக்கப்புறம் க்ளீன்சிங் பார் 1 வாங்கியிருக்கேன். ஸோ வந்து நெக்ஸ்ட்டு பார்த்தீங்கன்னா அந்த சன் டிஃபென்ஸ், அதுக்காக SPF 30+லேருந்து ப்ரைஸ் வந்து 235 சம்திங் வரும், ஐ மீன் டிபி ப்ரைஸ். ஸோ இது ஒன்று வாங்கியிருக்கேன். ஸோ வந்து நெக்ஸ்ட்டு பார்த்தீங்கன்னா மாய்ஸ்சரைஸ் ஷாம்பு என்னோடய ஃபேவரட்டானது. டேண்ட்ரஃப்க்கும் அண்ட் ட்ரை ஏர் இருந்தால் கண்டிப்பாக நீங்கள் யூஸ் பண்ணலாம். எனக்கு ரொம்ப பிடிச்ச ப்ராடக்ட் இது. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா இன்னும் முக்கியமானவர் வந்து டென்டாஷூர் டூத் பேஸ்ட்டு 2 வாங்கியிருக்கேன். ஸோ நெக்ஸ்ட்டு அல்ட்ரா ஸ்க்ரப் டிஷ் வாஷிங் லிக்விட் 1. அண்ட் தென் வந்து லைட் ஹவுஸ் ரைஸ் பிராண்ட் ஆயில் 2 லிட்டர் இது 450 சம்திங் வரும் டிபி ப்ரைஸ். 2 லிட்டர்ஸ் இது. நெக்ஸ்ட்டு வந்து ஸோ வந்து இவ்வளோ ப்ராடக்ட்ஸ் வாங்கினதுக்கு எனக்கு வந்து 150 ருபீஸ் ரேஞ்சில் வந்து அஷ்யூர் கிளாரிஃபை ஃபேஸ் வாஷ் வந்து ஃப்ரீயாக கொடுத்துருக்காங்க. ஸோ இதில் காமிக்கிறேன் பாருங்கள், தெளிவாக தெரிய மாட்டேங்கிறேன். அஷ்யூர் கிளாரிஃபையிங் ஃபேஸ் வாஷ் அப்படியே பாருங்கள். ஒரே ஒரு குவான்டிட்டி 1 ருபீஸில், அதாவது வந்து ஃப்ரீ ப்ராடக்ட்டு 1 ருபீஸில் தருவாங்க. ஓகேங்களா? ஸோ வந்து இந்த 1 ருபீஸில் வந்து எனக்கு ஒரு அஷ்யூர் கிளாரிஃபையிங் ஃபேஸ் வாஷ் வந்து ஃப்ரீயாக கிடச்சிது. மற்றதெல்லாம் அதோட ரேட் இருக்கும், அதோட டிஸ்ட்ரிபியூட்டர் ப்ரைஸ் ரேட்டில் இருக்கும். ஸோ ஃப்ரெண்ட்ஸ், இன்னுமே வந்து யாராவது இன்னும் யோசிச்சுட்ருக்கீங்க அப்படின்னா கண்டிப்பாக வாங்கி யூஸ் பண்ணி பாருங்கள். ஸோ வந்து எனக்கு வந்து பிடிக்காமலையோ நான் வந்து 2500 ருபீஸ்க்கு வந்து வாங்கணும்னா கிடையாது. ஸோ கண்டிப்பாக எனக்கு வந்து ஃபேவரட்டான ப்ராடக்ட்ஸ் எல்லாமே கண்டிப்பாக ஒருத்தவங்க வந்து அட்வர்டைஸ்மெண்ட் பார்த்துட்டு நம்ம வந்து இவ்வளோ காலமும் வாங்கிட்டு இருப்போம். பட் வந்து மக்களோட ரிவ்யூ கேட்டு நம்ம வாங்குகிறோம் அப்படின்னா கண்டிப்பாக அது நல்ல விஷயம்தான். ஸோ பிஸ்னஸ் வந்து இன்னும் ஐடியா ஆக்டிவேஷன் பண்ணாமலையோ யாராவது இருக்கீங்க அப்படின்னா சீக்கிரமாக ஐடியா ஆக்ஷன் பண்ணுங்கள். ஸோ வந்து ப்ராடக்ட்ஸை பற்றி இருக்கிறவங்க கண்டிப்பாக இன்னும் ப்ராடக்ட்ஸ் வாங்கி யூஸ் பண்ணுங்கள். தேங்க்யூ. விஷ் யூ வெல்த்.